என் கூட இருக்கிறவங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. என் வயசுல இருக்கிற நிறைய பேர் ரெடி ஆயிட்டாங்க. ஆனா இன்னும் ரெடி ஆகாம இருக்கிறது நான். எனக்கு இருக்கிற அம்மா எத்தனை நாளைக்கு இருப்பாங்க, என் அப்பா எத்தனை நாளைக்கு இருப்பாங்க, என் பிள்ளைய எத்தனை நாள் பாஸ்டர் நான் தூக்கி சுமப்பேன், எத்தனை நாள் கூட இருப்பேன். அவளை பார்க்கும் போதெல்லாம் பயமா இருக்கு பாஸ்டர். நின்றுமோ, நடக்காம போயிருமோ, இது இப்படியே இருந்துருமோ, என்னென்னமோ தோணுது பாஸ்டர். இருக்கிற சூழ்நிலை ரொம்ப வித்தியாசமா இருந்தாலும் ஆண்டவர் மட்டும் இன்னைக்கு உன் கரத்தை பிடித்து, தாயே உங்க கையை பிடிச்சு, தகப்பனே உங்க கையை பிடிச்சு, இல்ல இல்ல சூழ்நிலை அப்படிதான் இருக்குது, சிச்சுவேஷன் அப்படிதான் போச்சு, எல்லாம் அப்படிதான் இருக்குது, ஆனாலும் நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. உன்னை காக்கும், உன் தலையை நிமிர பண்ணும்,